பயிலுவோம் இயந்திர இயல் பழகுத் தமிழில்! அண்ணா பல்கலைப் பாடங்கள் பழகுத் தமிழில்! வழங்குவது தமிழ்மெத் தாளமுத்து. ME8594, ME6505 Dynamics of Machines. Second unit Balancing Module 2.24. What are the advantages of multi-cylinder engines? நம்ம போன மாடியூல் வரையிலும் சிங்கிள் சிலிண்டர் ரெசிப்ரோகேட்டிங் இன்ஜின்ஸ் பற்றி பார்த்தோம். இப்போ மல்டி சிலிண்டர் இன்ஜின்ஸை பார்க்க போறோம். அதுக்கு முன்னால மல்டி சிலிண்டர் இன்ஜின் சிங்கிள் சிலிண்டர் இன்ஜினை விட என்ன அட்வான்டேஜ் இருக்குங்கிறது நம்ம சொல்லணும். இது தெரிஞ்சிச்சுன்னா நம்ம ஃபர்தரா படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். The advantages of multi-cylinder engines. If an engine consists of 2 or more cylinders, then it is called as multi-cylinder engine. இங்க ஒரு சின்ன இது கொடுத்திருக்கிறேன். இதுல 6 சிலிண்டர் இருக்கிறாப்புல கொடுத்திருக்கிறேன். 6 சிலிண்டர் இன்ஜின். இதே மாதிரி ஒரு சிலிண்டருக்கு மேல எத்தனை இருந்தாலும் சரி, 2 இருக்கலாம், 3, 4, 5, 6, இதே மாதிரி எத்தனை இருந்தாலும் சரி, அந்த தான் மல்டி சிலிண்டர் இன்ஜின் சொல்றது வழக்கம். இப்ப இந்த இதுல இருக்கிற அட்வான்டேஜஸ் என்னங்கிறத பார்ப்போம். அட்வான்டேஜஸ்: easy to balance, the vibration is sufficiently reduced as the primary and secondary forces are balanced. நம்ம ரெசிப்ரோகேட்டிங் மாஸ் பேலன்ஸ் படிக்கும் போதே இதுல இருக்கிற பிரைமரி ஃபோர்ஸையும் ஒரு பார்ஷியலா தான் பேலன்ஸ் பண்ண முடியும். செகண்டரி ஃபோர்ஸை பற்றி நம்ம இதுவரையிலும் படிக்கவே இல்லை, அதை நெக்லெக்ட் பண்ணிட்டே வந்துட்டோம். இட்ஸ் a ஸ்மால் அமௌண்ட்னு. ஆனா இந்த மல்டி சிலிண்டர் அரேஞ்ச்மெண்ட்ஸ்ல அதுலயும் சில பர்டிகுலர் டைப் ஆஃப் அரேஞ்ச்மெண்ட்ஸ்ல, எஸ்பெஷலி இதே மாதிரி 6 சிலிண்டர் இன்லைன் சிலிண்டர் அரேஞ்ச்மெண்ட்ல எல்லாம் இந்த பிரைமரி ஃபோர்ஸும் சரி, செகண்டரி ஃபோர்ஸ் அன்பேலன்ஸ்டு ஃபோர்ஸஸ் நம்ம அமைச்சுக்கிற இந்த மெத்தட்னாலேயே, இந்த கான்ஃபிகரேஷன்னாலேயே அதாவே கேன்சல் ஆயிடும். நம்ம வேற எதுவும் எக்ஸ்டர்னலா நம்ம செய்ய வேண்டியதில்லை. இதனுடைய அரேஞ்ச்மெண்ட், கிராங்க் அரேஞ்ச்மெண்ட்னாலேயே அதே கால்குலேஷன்லயே கேன்சல் ஆயிடும். அதனால இதுல ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்கு. அதனால ஈஸியா பேலன்ஸ் பண்ணலாம். ஈஸியா பேலன்ஸ் பண்றதுனால என்ன ஆகுது, வைப்ரேஷன் ரொம்ப குறைஞ்சிருது, நல்ல ஸ்மூத்தா இருக்கும். இப்போ ஒரு கார்ல அந்த இன்ஜினை மாட்டினோம்னா நமக்கு ஸ்மூத் டிரைவிங்கா, ஸ்மூத் டிராவலிங் கிடைக்கும். மோர் பவர் ஸ்ட்ரோக்ஸ் பெர் ரெவல்யூஷன் கிவிங் ஸ்மூத் டார்க் அவுட்புட். இப்ப இந்த இதுல ஒரு சின்ன இது கொடுத்திருக்கிறேன், டேர்னிங் மூமெண்ட் டயக்ராம் ஆஃப் 4S-னு. 4 ஸ்ட்ரோக் இன்ஜினுடைய டேர்னிங் மூமெண்ட் டயக்ராம் கொடுத்திருக்கேன். இந்த இதுல 1ல இருந்து 2 ரெவல்யூஷன்ஸ்க்கு 4π வரையிலும் என்ன நடக்குதுன்னு பாக்குறோம். இந்த இதுல பவர் ஸ்ட்ரோக் 1ல மட்டும்தான் ஹையர் பவர் கிடைக்குது. மீதி இருக்கிறதுல எல்லாம் என்ன ஆகுது, அதை விட குறையாதான் இருக்கு. அதாவது மீதி 3 ஸ்ட்ரோக்குக்கும் நம்ம தான் பவர் சப்ளை பண்ணணும். இதெல்லாம் நம்ம தெர்மல் இன்ஜினியரிங் இதுல நிறைய படிச்சிட்டோம். இப்ப 2 ரெவல்யூஷனுக்கு ஒரே ஒரு பவர் ஸ்ட்ரோக் தான் கிடைக்குது. அப்ப அதனுடைய பிளக்சுவேஷன் எப்படி இருக்கும், அடுத்து ஒரு 720 டிகிரி டர்ன் ஆன பிறகுதான் அதுக்கு பவர் கிடைக்கும். ஆனா நிறைய சிலிண்டர் இதே மாதிரி பக்கத்துல இருந்துச்சுன்னா இதுல ஒரு பவர் கிடைக்கும் போதே அடுத்தது இதுலயும் ஒரு பவர் கிடைக்கும். அப்போ ஒரு ரெவல்யூஷன் போறதுக்குள்ளேயே 2 அல்ல 3 இதுல கிடைக்கிறதுனால நமக்கு பவர் பிளக்சுவேஷன் இதே மாதிரி இல்லாம பக்கத்துல இருக்கும். அதுதான் இங்க ரெப்ரசென்ட் பண்ணிருக்கு. இதுல கிராங்க் ஆங்கிள்னு போட்டிருக்கு. இது 0ல இருந்து 360 வரையிலும் போட்டிருக்கு. 3 சிலிண்டர்ஸ் இருக்கு. அந்த 3 சிலிண்டர்ஸும் 120 டிகிரி வித்தியாசத்துல இப்படி இருக்கிறதுனால, அதனுடைய கிராங்க் இருக்கிறதுனால, இந்த கிராங்க்ல இப்ப பவர் ஸ்ட்ரோக் வரும்போது அடுத்தது இங்க வரும்போது என்ன ஆகும், இன்னொரு 120ல இந்த கிராங்க் இங்க மேல வரும்போது அதுல ஒரு பவர் ஸ்ட்ரோக் வந்துடும். அடுத்த 120 வரும்போது இன்னொரு பவர் ஸ்ட்ரோக் வந்துடும். அதுதான் இந்த இடத்துல கொடுத்துருக்கு. இந்த 360 டிகிரி அதுக்கு கிராஸ் பண்றதுக்குள்ளேயே இதுல 3 பவர் ஸ்ட்ரோக் வந்துருது. அப்ப இந்த பிளக்சுவேஷன் இப்ப பக்கத்துல இது வந்ததுனால நமக்கு ஒரே யூனிஃபார்மா டார்க் அவுட்புட் கிடைக்குது. அதுதான் இது. மோர் பவர் ஸ்ட்ரோக் பெர் ரெவல்யூஷன். ஒரு ரெவல்யூஷன்லயே இதுல 3 பவர் ஸ்ட்ரோக் கிடைச்சிருது. அதனால ஸ்மூத் டார்க் அவுட்புட்டா கிடைக்குது. லைட்டர் ஃப்ளைவீல் அலோயிங் குவிக்கர் ஆக்சிலரேஷன். இந்த மாதிரி இருந்தா என்ன ஆகும், இது பூரா அந்த ஃப்ளைவீல் இந்த எக்ஸ்ட்ராவா இருக்கிறத ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இந்த இதுக்கெல்லாம் சப்ளை பண்ணணும், 3 ஸ்ட்ரோக்குக்கும் சப்ளை பண்ணணும். ஆனா இங்க அப்படி இல்லை.
ஏறக்குறைய வந்து இது ஸ்மூத்தா ரன் ஆகிட்டு இருக்கிறதுனால அதனுடைய ஃபிளக்சுவேஷன் ரொம்ப குறையா இருக்கும். அதனால ஃப்ளைவீல் சின்னதா இருந்தாலே போதும். சின்ன அமௌண்ட் மட்டும் அது ஸ்டோர் பண்ணி ரிலீஸ் பண்ணா போதுமானது. இன்ஜின் இஸ் மச் மோர் காம்பாக்ட். காம்பாக்ட்னா சின்னதா அமைச்சுக்கலாம். இன்ஜின் could weight much lesser than the single cylinder engine. சிங்கிள் சிலிண்டர் இன்ஜின் 50 கிலோவாட்ஸ் 60 கிலோவாட்ஸ்லாம் போகும்போது அதனுடைய பிஸ்டன் இதெல்லாம் ரொம்ப கனமா வேண்டியது இருக்கும். எல்லாமே அதனுடைய ஃப்ரேம் எல்லாமே கனமா வேண்டியது இருக்கும். ஆனா இது அதே 60 கிலோவாட்டுக்கான இன்ஜினை நம்ம 6 பகுதியா இதே மாதிரி 6 சிலிண்டரா பிரிக்கும் போது சிலிண்டர் சைஸ் அதனுடைய வெயிட் எல்லாமே சின்னதாயிடுறதுனால ஓவரால் வெயிட் வந்து குறைஞ்சிடும். ஸ்மால் வால்வ்ஸ் அண்ட் பிஸ்டன் எனேபிள்ஸ் கூலிங் ஈஸியர். இங்க மேல இன்லெட் வால்வ் அவுட்லெட் வால்வ்லாம் இருக்கும். அதெல்லாம் ஸ்மால் சைஸா இருந்துச்சுன்னா கூலிங் எஃபெக்ட் வந்து கூட இருக்கும். பெரிய வால்வா இருந்துச்சுன்னா அதே வந்து ஹீட் ஆகி உள்ள வந்து ப்ரீ இக்னிஷன்ங்கிற தொல்லைக்கெல்லாம் உள்ளாகும். அதனால நிறைய வால்வ்ஸ் நிறைய சிலிண்டர்ஸ் இருந்துச்சுன்னா வால்வ்ஸ் வந்து சின்ன சின்னதா ஆகி கூலிங் எஃபெக்ட் நல்லா இருக்கும். Temperature stresses are reduced as multi-cylinder engine has more cooling surface area due to smaller cylinder bore. இந்த smaller cylinder bore இருக்கிறதுனால இதுல நிறைய சர்ஃபேஸ் ஏரியா நிறைய இருக்குது. அதுல வந்து வாட்டர் கான்டாக்ட் பண்ணும் அல்லதுனா ஏர் கான்டாக்ட் பண்ணும். அதனால கூலிங் எஃபெக்ட் வந்து ஓவராலா இன்க்ரீஸ் ஆகும். அப்படி இன்க்ரீஸ் ஆகிறதுனால இந்த டெம்பரேச்சர் ஸ்ட்ரெஸ்ஸஸ்ங்கிறது குறைஞ்சிருது. டெம்பரேச்சர் ஸ்ட்ரெஸ்ங்கிறது என்னது? அதிக ஹீட்ல ஒரு மெட்டலை நம்ம இந்த ஒரு மெட்டல் பீஸ் இருக்கு, இதை வந்து நம்ம 1000 டிகிரி சிசிக்கு ஹீட் பண்றோம், அப்புறம் மறுபடியும் 400 சிசியா கூல் பண்றோம். இப்படி ரொம்ப அடிக்கடி இதை இப்படி நடந்துகிட்டே இருந்துச்சு என்ன ஆகும்? இந்த மெட்டீரியல் வந்து சீக்கிரமா அதனுடைய குவாலிட்டி குறைஞ்சிரும். அதனால அதுக்கு பேர் தான் என்னது? ஸ்ட்ரெஸ்ஸஸ், டெம்பரேச்சர் ஸ்ட்ரெஸ்ஸஸ். அந்த டெம்பரேச்சர் ஸ்ட்ரெஸ்லாம் ரொம்ப குறைஞ்சிரும். ஏன்னா இதுல ஓவரால் டெம்பரேச்சரே ரொம்ப இருக்காது. ஏன்னா இதுல கூலிங் எஃபெக்ட் வந்து கூலிங் சர்ஃபேஸ் ஏரியா நிறைய இருக்கிறதுனால கூலிங் எஃபெக்ட் நல்லா இருக்கும். டெம்பரேச்சர் அதிக அளவுக்கு போகாது. அப்ப இவ்வளவு அட்வான்டேஜஸ் இருக்கு. இதையும் தவிர நம்ம இன்னும் நிறைய சொல்லலாம். இதுல நமக்கு முக்கியமானது இப்ப டைனமிக்ஸ் ஆஃப் மிஷினரி படிக்கும் போது நம்ம இந்த 2 இதை வந்து உறுதியா எடுத்துக்கலாம். ஈஸி டு பேலன்ஸ் அண்ட் ஸ்மூத்தர் அவுட்புட், டார்க் அவுட்புட். இந்த 2 இது இப்ப நம்ம படிக்கிற சப்ஜெக்ட்டுக்கு ரொம்ப ரிலவெண்டான சப்ஜெக்ட். இதையும் கூட எடுத்துக்கலாம். ஃப்ளைவீல் சைஸ் வந்து சின்னதாகுது. இது நம்ம ஃபர்ஸ்ட் யூனிட்ல ஃப்ளைவீல் சைஸ்லாம் படித்தோம். ஓகே, இந்த 3 இதுவும் ரொம்ப ரிலவெண்டானது. ஓகே, இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய சேனல் வந்து AU Mech in தமிழ். இதுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஒரு பெல் சிம்பிளும் இருக்கும். அதையும் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரிமைண்டர்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அந்த ரிமைண்டர்ஸ் மூலமா வரிசையா என்னுடைய மாடியில பாருங்க, உங்களுக்கு சிலபஸ் முழுவதுமே கவர் ஆயிடும். அப்போ நீங்க கான்ஃபிடென்ட்டா உங்களுடைய எக்ஸாம் அட்டன் பண்ணலாம். நல்ல விதமாவே நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி நீங்க பாஸ் பண்ணலாம். ஓகே, see you students. Thank you.